Welcome to great students. இப்போ நம்ம RRB Group D ஓட 20th September நடந்த பேப்பர் பார்க்கலாம் 2018ல how many triangles are there in the following figure. ஸோ ஒரு டயக்ராம் கொடுத்து எத்தனை ட்ரையாங்கிள்ஸ் இருக்குது அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ கவுண்டிங் தான் ஈஸியாக கவுண்ட் பண்ணிக்கலாம் பாருங்கள். என்ன இங்கேருந்து ஆரம்பிக்குமா 1 2 3 4 5 6 7 8 ஓகே. அதுக்கப்புறம் பாருங்க ரெண்டு ரெண்டா சேர்த்து பார்க்கலாம். இப்போ ஒன்றுனா தனித்தனியாக பார்த்தோம். இப்போ ரெண்டு ரெண்டா சேர்த்தா பாருங்க இந்த சைடு டிசைட் பண்ணுது பாருங்க. இந்த சைடு வச்சு என்ன ஆகும், இது ஃபுல்லாக ஒரு ட்ரையாங்கிள் ஆகிடுமா. ஸோ இது இந்த ரெண்டு ட்ரையாங்கிள் சேர்த்து ஒரு ட்ரையாங்கிள், தட் இஸ் 9th ட்ரையாங்கிள். சரியா? அடுத்து பாருங்க இந்த சைடு வச்சு என்ன, இந்த ரெண்டு சேர்ந்தா ஒரு ட்ரையாங்கிள் 10th ட்ரையாங்கிள். அப்புறம் இந்த சைடை பேஸா வச்சா இது ரெண்டு சேர்ந்து ஒரு ட்ரையாங்கிள் 11th. இந்த சைடை வச்சா அடுத்து ஒரு ட்ரையாங்கிள் 12. இப்போ நம்ம ரெண்டு ரெண்டா எடுத்து மூவ் பண்ணிருக்கோம். இப்போ இதுக்குள்ள காம்பினேஷன் பண்ண முடியுமா? அதாவது இப்போ இதையும் சேர்க்க முடியுமான்னு முடியாது. பாருங்க இந்த சைடு வந்து ஒரே சைடா வராது, 4 சைடட் ஆயிடும். பாருங்க 1 2 3 4 சைடு ஆகிடும். அப்போ கண்டிப்பா இந்த சைடை வச்சு பண்றதா லாஸ்ட் 1 2 3 4. இதுக்கு மேல வேற காம்பினேஷன் எதுவும் ட்ரையாங்கிளா ஃபார்ம் ஆகல, அவ்வளவுதான் முடிஞ்சது. அப்ப எத்தனை மொத்தம் எத்தனை 12 ட்ரையாங்கிள் தான் இருக்கு. சம் முடிஞ்சிச்சு 13 12. பெரும்பாலும் இந்த மாதிரி சம் கொடுத்தாலே கவுண்டிங் கொடுத்தாலே எய்தர் ஹையஸ்ட் வேல்யூ இருக்கும் இல்லை அதுக்கு முந்தின வேல்யூ இருக்கும் ஆன்சர். பெரும்பாலும் அப்படிதான் கொடுப்பாங்க ஆப்ஷன்ஸ் ஃபுல்லாகவே. அடுத்து பாருங்க செகண்ட் சம் ரொம்ப சிம்பிள். 20% ஆஃப் 60 இஸ் 20% எவ்வளோ 1/5 ஆஃப் த வேல்யூ. 20% 1/5 ஆஃப் 60 எவ்வளோ 1/5 into 60 எவ்வளோ 12. அந்த 12 வந்து 1/4 ஆஃப் விச் வேல்யூன்னு கேட்குறாங்க. எந்த வேல்யூ 1/4 மல்டிப்ளை பண்ணால் 12 கிடைக்கும், அதான் லாஜிக். அப்போ இது 1/4 மல்டிப்ளை பண்ணால் 12 கிடைக்குமா? அப்போ 48 தான் ஆன்சர் வரப்போகுது, ஃபைனல் ஆன்சர். ஸோ ப்ராக்டிஸ் நல்லா பண்ணால் பர்சன்டேஜ் நான் லாஜிக் தர வந்து கடை முடிச்சல. இது 1/5 இது 1/4 தெரியும். அப்படி எல்லாம் யூஸ்வலாக ஸ்டெப்ஸ் பண்ணுங்க, ஆட்டோமேட்டிக்காக நீங்களும் ட்ரெயின் ஆகிடுவீங்க. 20% என்ன பாருங்க, பர்சன்டேஜ்னாலே 1/100 புரியுதா? எங்கே பர்சன்டேஜ் பார்த்தாலும் இன்ட்டு 1/100 போடணும்னு பார்த்துங்க. ஆஃப்னா இன்ட்டு 60. இஸ்னா எப்பவுமே ஈக்குவல் தான் மேத்தமெட்டிக்கல் ஸ்டேட்மெண்ட்ல. சரி, இஸ் ஈக்குவல் டு இஸ். இங்கே என்ன 25% ஆஃப். அப்போ 25 into 1/100 பர்சன்டேஜ் இன்ட்டு இதை வேணா எக்ஸ்னு வச்சுக்கோங்க. இந்த இடத்துல எக்ஸ் தான் வேணும்னு வைங்க. என்ன எக்ஸ் அன்னோன் கண்டுபிடிச்சலாம். கேன்சல் பண்ணுமா? நான் சொன்னதெல்லாம் இங்கே இருக்கும் பாருங்க. 20% 1/5 வந்துருச்சா பார்த்தீங்களா? அடுத்து என்ன, இங்கே 25% என்ன ஆகுது 1/4 வந்துருச்சா? அப்போ 1/5 ஆஃப் 60 ஈக்குவல் 1/4 ஆஃப் எக்ஸ். அப்படிதான் நான் சமைய ஆரம்பித்தேன். அப்போ இங்கே 5 கேன்சல் பண்ணால் என்ன ஆகும், இது 12 ஆகிடும். இப்போ இந்த 4 எந்த பக்கம் தான் என்ன ஆகும், 12 into 4 equal to x, that is 48 equal to x. சம் முடிச்சிட்டோமா? வெரி சிம்பிள் சம். சரி, வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பட்டன் அனுப்பி வச்சுங்க, பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் எக்ஸாம் ஓரியன்ட் லைவ் கிளாஸ் பண்ணுவோம், உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். தேங்க்யூ ஃபார் வாட்சிங் த வீடியோ.